இது ஒரு ஓல்டு மாடல் எல்ஜி ரெஃப்ரிஜரேட்டர் 200 லிட்டர் கெபாசிட்டி கொண்டது. இந்த ஃப்ரிட்ஜ்ல லைட் எரியல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கால் பண்ணிருந்தாங்க. இது ஓல்டு மாடல் ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறதுனால இதுக்குள்ள ஃபிலமெண்ட் பல்ப் தான் இருந்துச்சு. நார்மலா இந்த மாதிரியான ஃபிலமெண்ட் பல்ப்ஸ் எல்லோ கலர்ல நமக்கு ப்ளோ ஆகும். 60 வாட்ஸ் குண்டு பல்ப் இருக்கு இல்லையா, சோ அந்த கான்செப்ட் தான். இதுக்குள்ள இருக்க அந்த ஸ்பைடர்ல இருந்து ஸ்ப்ரிங் கட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்குள்ள இருக்க கண்டினியூட்டி கட் ஆகுது. சோ அந்த மாதிரி ஃபிலமெண்ட் கட் ஆகிறதுனால லைட் எரியாம போயிடுது. இது ஒரு 10 வாட் ஃபிலமெண்ட் பல்ப். இந்த பல்ப் மர டைப்ல இருக்கு. சோ அது அப்படியே புதுசா நம்ம வாங்கியாச்சு. அத மறுபடியும் அதே ஹோல்டரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு மர ஏத்துறது மூலமா. இப்ப இருக்க நியூ மாடல் ஃப்ரிட்ஜ்ல எல்லாத்துலயுமே எல்இடி பல்ப்ஸ் வந்துருச்சு. காரணம் பவர் கன்சப்ஷன் கம்மியாக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்னால. இப்ப சுவிட்ச் போட்டு ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணா லைட் பளிர்னு மங்களகரமா மஞ்சள் கலர்ல எரியுது. இந்த மாதிரி வார்ம் ஒயிட் கலரை விரும்பக்கூடிய விரும்பிகள் இருந்தீங்கன்னா பல்பை கமெண்டா போடுங்க. நன்றி.